இருமல் மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய பிரதேசத்தில் கோல்ட் ட்ரிப் இருமல் மருந்தை சாப்பிட்ட 20 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் இந்த விவகாரத்தில் மருந்து நிறுவன உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கோல்ட் ட்ரிப் இருமல் மருந்தை தயாரித்த காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்ரீசன் ஃபார்மா மருந்து நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்நிறுவனத்தின் உரிமையாளர் ரங்கநாதனை மத்திய போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். சென்னை போலீஸ் உதவியுடன் கோடம்பாக்கத்தில் இருந்த ரங்கநாதனை மத்திய பிரதேச போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார் சத்திரத்தில் மருந்து நிறுவனம் நடத்தி வருகிறார். மத்திய பிரதேசத்தில் கோல்ட் ட்ரிப் இருமல் மருந்தை சாப்பிட்ட 20 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் அந்நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.